மேடம் பேரு வந்து சிவகலா. இவங்க என்னோட மிஸ்ஸஸ். சுமார் ஒரு 3 வருஷமா ரொம்ப திறம் போட்டாங்க. அணுகுவேன், சமைக்க முடியாது. பிரச்சனைகளை அவங்களே சொல்லுவாங்க. 3 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். விழுங்க முடியாது, சாப்பிட முடியாது, மாத்திரையும் விழுங்க முடியாது, காப்பியும் குடிக்க முடியாது, விழுங்க முடியாது, காப்பி சமைக்க முடியாது. சமைச்சாலே உடம்பு நடுங்கும், நேற்று ஊட்டும். அப்போ இந்த பிசியோதெரபின்ற ஒரு டாக்டர் சொன்னாரு. அதனால இங்க வந்தோம். வந்தது 3 மாசத்துக்குள்ள நல்லாச்சு. இன்னும் வந்து திருப்பி வருவேன். எல்லாரும் கேட்டீங்க, நல்லா இருக்கீங்க. உண்மை, அவங்க சொல்றது 100% உண்மை.